ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்ஃபோ தமிழன். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல ஒர்த்தான வால்பேப்பர் அண்ட் ரிங்டோன் ஆப்பை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜெட்ஸிங் டவுன்லோட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணனால எனக்கு அப்படியே கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதில் செம்ம ஒர்த்தான வால்பேப்பர்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆப்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா கிளியராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்படி வந்தால் நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும், இந்த எக்ஸ் மார்க்கை மட்டும் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஒர்த்தாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா, டவுன்லோட் அண்ட் செட்டுன்னு கொடுத்திங்கன்னா உங்களுக்கு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் உங்களுக்கு எதில் வேணுமோ அதை தொட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டவுன்லோட் மட்டும் பண்ணணும்னா டவுன்லோட் ஒன்லியே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டவுன்லோட் ஐட்டம் டவுன்லோட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபோட்டோஸில் போனீங்கன்னா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கு ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்போ இருக்கணும். நான் ஏற்கனவே நிறைய ஏற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching friends. Please subscribe friends. உங்களுக்கு முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.